கவிதைகள் கவிதைக்காரன் இளங்கோ. வாசிப்பு ரேவா. கவிதையின் தலைப்பு: அதற்கு பிறகான காலத்தில். மேஜையில் விட்டு போயிருக்கிறாய் ஒரு சிறிய ஞாபகத்தை. அதன் மீது கனமான சொல் ஒன்றை எடுத்து வைக்கிறேன். பொருளற்று போவதில்லை உன் இடது அர்த்தங்கள் மற்றும் செலவிட முடியாமல் தேங்கிவிட்ட பொழுதுகள். உரையாடல்களை தழுவிய கைகளில் இருந்தன அன்றைய இணக்கத்தின் சாளரம். அதில் கசிந்திருந்தது தருணம். முரண் எல்லைகளை வரைந்து வைத்திருந்த தர்க்கம் நழுவி அகன்று பறந்திடவிருக்கிறது சொற்களை. துடிப்புள்ள அசோகரிய லயத்தை உற்று பார்க்கும் கணத்தில் மாயமாகிவிட்டிருந்தது தனிமை. கவிதையின் தலைப்பு: இரவு எல்லைகளுக்கு அப்பால். படி இறங்கி தொட்டுவிட்ட பாதாளத்தில் தலைகீழாக தொங்கிக் கொண்டிருக்கிறது இருட்டு. மேலே இருந்து யாரும் அழைக்கவில்லை யாரையும். கீச்சொலிகள் சிதறும் பக்கச்சுவர்களில் மிரள்கின்றன குரல்கள். அவை பழி ஏந்திய துயரமோ, மேற்கொண்டு சொல்லுவதற்கு குறையுள்ள ஆதங்கமோ? உதடுகள் வறண்டு தாகத்தோடு காத்திருக்கின்றன புதிய காதுகளை எதிர்நோக்கி. கடைசி படியில் உட்கார்ந்தபடி உச்கொட்டுவதற்கு உதடு குவிக்கிறேன். குரல் வழியிலிருந்து அலறி வெளியேறி இருட்டில் தலைகீழாக தொங்குகிறது யாருடையது என அறிந்திராத ஒரு முதிர்ந்த குரல். கவிதையின் தலைப்பு: என்கிறோம் என்கிறேன். குறிப்பிட்டு சொல்லுவதற்கு உற்ற நடத்தையை மேதையின் நகக்கன் வெறித்து பார்த்தபடி காத்திருக்கிறது. நூற்றாண்டுகளை புரட்டி கொண்டிருக்கும் விரல்களில் கொலைக்களங்களின் இரத்த தூசி படுகிறது மெல்ல மெல்ல. உருவிய வாழ்வீச்சில் மோதி தெரித்திருக்கும் துருவேறிய பட்டறை சத்தத்தோடு வீழ்ந்து உருண்டோடிய தலைகளின் தயவில் உறைந்திருக்கிறது உலோகங்களின் காலம். மக்கிய நெடியேறி புரைத்தட்டும் மூளையின் மடிப்புகளை நீதி கொண்டிருக்கிற புறவதான சிந்தனையோடே கோட்பாடுகளை தையலிட்டு சுருக்கு பையில் சேமித்துக் கொள்ள வழிமுறைகள் உண்டு. உணர்வை உரைத்து ருசி பார்க்கும் நாவில் மிச்சம் இருக்கும் உயிர்ச்சத்து வரலாற்று தாயின் திரவ புரதத்தை நினைவூட்டலாம். ஆனால் கையேந்தும் பிச்சையில் இடப்படுவது அத்தனையும் கள்ள மௌனமே. சில்லறைகளாக குலுக்கி உலுக்கி தேற்றிக் கொள்வது செல்லுபடியாகாத நாணயங்களைப் போலுள்ள நாணயங்களை. கவிதையின் தலைப்பு: பிடிமானங்கள் தளர. ஊமையாக அசைந்து கொண்டிருக்கும் நகரத்தின் நிழலாட்டம் மீது கண்ணாடி ஜன்னலுக்கு இந்த பக்கத்திலிருந்து அந்திவானின் சாம்பல் நிற படிதாவை கீழிறக்கி மூடுகிறேன். மனதில் முளைக்கும் நட்சத்திரத்தின் வெளிச்ச முனையை சிறு துணுக்காக்கி முகம் பார்க்கும் கண்ணாடியில் ஒட்டி வைக்கிறேன். அது கண் மூடுகிறது. துண்டிக்கப்பட்ட வார்த்தையின் விளிம்பன.